மிராக்கல்ஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போ நிறையா பேர் வந்துட்டு எல்லாமே சளி இருக்குது, ஆனால் குழந்தைங்களுக்கு சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம், தூதுவளைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அந்த தூதுவளை இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு பிச்சுட்டு வந்துட்டு அதில் மேலே வந்து முள்ளாக இருக்கும். அந்த முள்ளை வந்து நம்ம சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு அதை வச்சு நம்ம வந்து ஒரு துவையல் செய்ய போகிறோம், சரிங்களா. ஆனால் அது வந்து கசப்போ எதுவுமே இருக்காது. நம்ம நார்மலாக துவையல் செய்கிற மாதிரியே இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் அந்த சளியோட பிரச்சனை கண்ட்ரோல் ஆகும். எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அந்த தூதுவளை இலையை பிச்சுட்டு வந்து அந்த சிசரால் அந்த முள்ளெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா கொஞ்சோண்டு சால்ட் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சோண்டு இஞ்சி, அதாவது ஒரு கைப்பிடி அளவு வந்து தூதுவளை இலை இருந்தது அப்படின்னாக்கா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் சின்ன பூண்டு 5 பல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், உப்பு, புளி வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து கசப்புத்தன்மை இருக்கிறதால அந்த புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம் அப்படின்னாக்கா அந்த கசப்புத்தன்மையை மறைக்கும். அதனால் புளி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு எடுத்துக்கோங்க. இப்போது இதை எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதாவது எண்ணெயில் வந்து முதல்ல அந்த இலையை மட்டும் தனியாக, தூதுவளை இலை இருக்குது பார்த்திங்களா, அது மட்டும் தனியாக போட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ரெண்டுத்தையும் ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு அம்மி இருந்ததுன்னா அம்மிலையும் இறக்கலாம், மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அரைச்சிங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரைஸில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை சைடிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். ஒரு நல்ல சூப்பர் ரெசிப்பியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே தூதுவளை இலையை வந்து இன்னொரு முறையிலையும் நம்ம செய்யலாம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.